அனைவருக்கும் வணக்கம். ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் நான் ஒரு பிசி வாங்கியிருந்தேன். அந்த பிசியை யூஸ் பண்ணி தான் நம்ம சேனலோட எல்லா வீடியோஸையும் எடிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோவில் அந்த பிசியோட ஸ்பெக் என்ன, எந்தெந்த பார்ட்ஸ் எதுக்காக சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற எல்லாத்தையும் பற்றி பார்க்க போகிறோம். கூடவே பிசியோட பெஞ்ச்மார்க் ரிசல்ட்ஸ், ரெண்டரிங் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பிசியோட ஸ்பெக் என்னன்னு பார்த்துடலாம். இந்த பிசிக்கு நான் யூஸ் பண்ண ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா Ryzen 5 3600. இது ஒரு 6 கோர் 12 த்ரெட் ப்ராசஸர். இதோட பேஸ் கிளாக் 3.6 GHz, பூஸ்ட் கிளாக் 4.2 GHz. இந்த ப்ராசஸர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்டர்னல் கிராஃபிக்ஸ் கார்டு தேவைப்படும். இதில் இன்டெகிரேட்டட் GPU கிடையாது. அப்புறம் இந்த ப்ராசஸர் கூடவே உங்களுக்கு ஒரு ஸ்டாக் கூலர் கொடுப்பாங்க. அந்த கூலர் தான் நான் என்னோட பிசிக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அடுத்தது இந்த பிசிக்கு யூஸ் பண்ண மதர் போர்டு பார்த்தீங்கன்னா ஜிகாபைட்டோட B450 கேமிங் எக்ஸ் மதர் போர்டு. இது ஒரு ATX மதர் போர்டு. இதில் ஒரு M.2 ஸ்லாட், அப்புறம் 4 ரேம் ஸ்லாட், 6 SATA போர்ட் இருக்குது. மேக்ஸிமம் 64 GB வரைக்கும் உங்களால் ரேமை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். அடுத்தது கிராஃபிக்ஸ் கார்டு பற்றி பார்க்கும்போது நான் MSIயோட 1650 OC வெர்ஷன் 1 கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது ஒரு 4 GB கிராஃபிக்ஸ் கார்டு. நான் 1650 சூப்பர் இல்லைனா 1660 வாங்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் வாங்கின டைமில் ப்ரைஸ் எல்லாமே அதிகமாக இருந்ததுனால 1650 சூஸ் பண்ணேன். என்னோடய ஒர்க்குக்கு இந்த 1650யோட பெர்ஃபார்மன்ஸே போதுமான அளவுக்கு இருக்குது. இதில் NVNC டிகோடர் என்கோடர் இருக்கிறதுனால எடிட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டரிங் பெர்ஃபார்மன்ஸ் நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் இருக்குது. அடுத்தது ரேம் பற்றி பார்க்கும்போது நான் கார்சியரோட 2 8GB 3000 MHz ரேம் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் SSD பற்றி பார்க்கும்போது நான் ADATAவோட Swordfish 250 GB SSD யூஸ் பண்ணுறேன். இதோட மேக்ஸிமம் ரீட் ஸ்பீட் 1800 MBps, ரைட் ஸ்பீட் 1200 MBps. இதனால் பிசி ரொம்ப வேகமாகவே பூட் ஆகும். பூட்டிங் டைம் எப்போவுமே 10 செகண்ட்ஸுக்கும் கீழே தான் இருக்கும். இது கூடவே டொஷிபாவோட 1 TB ஹார்ட் டிஸ்க் ஸ்டோரேஜுக்காக யூஸ் பண்ணுறேன். அப்புறம் SMPS பற்றி பார்க்கும்போது நான் கார்சியரோட 550 வாட்ஸ் SMPS யூஸ் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 80+ பிராண்ட் சர்டிஃபைடு SMPS. இந்த பிசிக்கு 450 வாட்ஸே போதும் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறதுக்காக நான் 550 வாட்ஸ் சூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த பிசி ஃபுல்லாகவே ஃப்யூச்சர் அப்டேட்டுக்காக சூஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். கேபினெட் பற்றி பார்க்கும்போது நான் சிப்ரானிக்ஸோட HX1000 கேபினெட் யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப பெரிய கேபினெட். இந்த கேபினெட் கூடவே 4 ஃபேன் வந்துடும். அந்த 4 ஃபேனில் ஃப்ரண்ட்டில் இருக்கிற 3 ஃபேனும் RGB ஃபேன்ஸ், பேக் சைடில் இருக்கிற ஒரு ஃபேன் மட்டும் நான் RGB ஃபேனாக வரும். இந்த RGB லைட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கேபினெட்டோட டாப்லேயே உங்களுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த RGB லைட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அண்ட் சைடில் டெம்பர் கிளாஸ் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பிசியோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பிசியை நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கும் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் இல்லை. இந்த பிசியை நான் வாங்கின கடை எனக்கு ரொம்ப பிடிச்சதால் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பிசியை நான் தூத்துக்குடியில் இருக்கிற ஆர்னவ் கம்ப்யூட்டர் பார்க்கில் தான் வாங்கினேன். இந்த கடை பார்த்திங்கன்னா ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட் பில்டிங்கோட ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது. கடையோட லிங்க்கை டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கடையில் தான் போய் நீங்கள் பிசி வாங்கணும்னு சொல்லலை, எல்லா கடையிலையும் விசாரித்து பாருங்கள். அப்படி விசாரிக்கும்போது இந்த கடைக்கு மறக்காமல் போய் விசாரித்து பாருங்கள். தூத்துக்குடியில் கேமிங் பிசி, ஹைஎண்ட் பிசி பற்றின நாலேஜபிளான பர்சனை உங்களால் மீட் பண்ண முடியும். ஒரு கடையில் பிசி வாங்குறதுக்கு முன்னால் அந்த கடையோட கஸ்டமர் சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணியே ஆகணும். இந்த கடையில் நான் பிசி வாங்கி 6 மாதம் ஆச்சு. இந்த 6 மாதத்தில் பிசியில் ஏதாச்சும் டவுட்டுன்னு கால் பண்ணால் அவ்வளோ பொறுமையாக ஆன்சர் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான ஒரு கடையில் நீங்கள் பிசி வாங்கினீங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கும் அந்த கஸ்டமர் சப்போர்ட்லாம் கிடைக்கும். அதனால தான் இந்த கடையை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இப்போ இந்த பிசியோட பெஞ்ச்மார்க் ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சினி பெஞ்ச் R23லே செக் பண்ணும்போது மல்டிகோர் பெர்ஃபார்மன்ஸ் 8897ம், சிங்கிள் கோர் பெர்ஃபார்மன்ஸ் 1196ம் ஸ்கோர் பண்ணியிருக்குது. அப்புறம் ரெண்டரிங் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாம். நான் DaVinci Resolve தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். DaVinci Resolveல ஒரு 3 நிமிஷம் வீடியோவை ரெண்டர் பண்ணி முடிக்கிறதுக்கு 1 minute 41 seconds ஆகுது. நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே பெர்ஃபார்ம் பண்ணுது. 6 months யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ட்ரிக்கி ட்ரிக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள், கிளியர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.